ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எலக்ட்ரிக்கல் தமிழ் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்கலான்னா, அதாவது சுவிட்ச் போர்டை வந்து எப்படி சுவிட்செல்லாம் சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா, அப்போ வந்து டேரெக்டாக, அதாவது மெயின் போர்ட்லேருந்து டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. அங்கேருந்து எதுவும் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து பீஸ் கேரியர் எல்லாமே போஞ்சு போச்சு. நிறுத்தினா டிரான்ஸ்ஃபார்மர் நிறுத்திட்டு தான் இதில் வந்து வேலை செய்யணும் அந்தமாரி. ஏன்னா இது பழைய ஒயரிங்கு பழைய குடோனுங்கிறதுனால அதுமாரி ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபார்மர் நிறுத்தினா தான் இங்கே நிற்கணும். ஏன்னா மீட்டர்லேருந்து வேறு எதுவும் கண்ட்ரோல் இல்லாமல் டேரெக்டாக வந்து சப்ளை வந்துகிட்டு இருந்துச்சு. சரி, சுவிட்ச் எல்லாமே ஃபேன் சுவிட்ச் எல்லாமே போயிடுச்சு. அப்போ மீட்ரு போர்டு வந்து இப்போக்கி ஃபேனு லைட்டு எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு போங்க சுவிட்ச் எல்லாம். அதுக்கப்புறம் வேணால் நான் அந்த மீட்ரு போர்டு சரி பண்ணிக்கிறேன்னாங்க. சரி, கரண்ட் இருக்குள்ளே டிரான்ஸ்ஃபார்மர் நிறுத்திட்டு நம்ம ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாதுங்கிறதுனால கரண்ட் இருக்குள்ளே சுவிட்சை வந்து நான் மாற்றிக்கிட்டு இருந்தேன். சரி, அது ஒரு வீடியோவை எடுத்து கண்டென்ட்டாக எடுத்து போடுவோம். ஏன்னா எல்லோரும் இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஏன்னா கரண்ட் எல்லா ஒயர்லேயும் வரும், ரிட்டன் சப்ளையும் வரும், கரண்ட்டும் எல்லா ஒயரும் வரும். நீங்கள் இப்படா வந்து எல்லாத்துலேயும் கையை வச்சு நீங்கள் இப்படா பண்ணிகிட்டு கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டெஸ்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள், கரண்ட் சப்ளை வந்துகிட்ருக்கு. அதுமாரி நீங்களும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து கையை வச்சு எல்லாமே பண்ணிகிட்ருக்காதீங்க. ஃபுல்லாக இப்போ வந்து நான் நெட்டை கழட்டிட்டு உங்களுக்கு வந்து அந்த சுவிட்சை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுங்கிறதையும் காட்டுறேன். சரிங்களா? கையை வந்து ஜாக்கிரதையாக வச்சு நீங்கள் ஒரு சுவிட்சை கழட்டுறது அப்படின்னா கையில் முடிஞ்சளவு க்ளவுஸ் கூட போட்டுங்க. க்ளவுஸ் போட்டு கூட பண்ணலாம். சரிங்களா? க்ளவுஸ் போட்டால் அந்த நெட்லாம் கழட்ட முடியாது. அது ஒரு விஷயங்கள் இருக்குது. க்ளவுஸ் போட்டால் அதை கழட்ட முடியாது. க்ளவுஸ் போடாமல் செய்யுங்க. பட்டு கையை வந்து ஜாக்கிரதையாக வைங்க. ஏன்னா இப்போ நான் கழட்டுற சுவிட்சிலையும் சப்ளை இருக்குது. ஆனால் சுவிட்சு வந்து நல்லா தான் இருக்குது. பட்டு சுவிட்சில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாத மாரி ஓப்பன் பண்ணி பார்த்தா சுவிட்சில் ஃபால்ட்டு. ஆனால் இன்புட்டில் சப்ளை இருக்குது, அவுட்புட் சப்ளை ஆக மாட்டேங்குது. அது உள்ளே வந்து சின்ன சின்ன ஸ்ப்ரிங்லாம் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கு போயிட்டால் அதுமாரி சப்ளை நமக்கு வராது. அதை நம்ம சுவிட்சை வந்து சரி பண்ணலாம் முடியாது. திரும்ப பாருங்கள், புது சுவிட்சு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே இதில் புது சுவிட்சில் வாங்கிட்டு வந்து திரும்ப போட்டுட்ருக்கேன். அதில் வந்து எப்படி கனெக்ஷன் இருந்ததோ அதுமாரி கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு எலக்ட்ரிஷியனாக இருந்தால் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ பாருங்கள், அதில் இருக்க எப்படி இருந்துச்சோ அதேமாரி கொடுத்துருக்கேன். சுவிட்சு வந்து தலைகீழி இருக்குது, இப்படியும் வரும். சரிங்களா? பழைய சுவிட்சு ஒரு மாடலில் வரும், புது சுவிட்சு ஒரு மாடலில் வரும். நமக்கு தேவை நேம் வந்து கரெக்டாக இருந்தால் ஓகே தான். சரிங்களா? சப்ளை வந்து இருக்கக்குள்ளே நீங்கள் பார்த்து பொறுமையாக செய்யணும். சரிங்களா? ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சப்ளை ஆஃப் பண்ணி செய்கிறது தான் பெஸ்ட்டு. எலக்ட்ரிஷியனாக இருந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியன் இல்லாத இருந்தாலும் சரி. சரிங்களா? நான் செய்கிறேன் அப்படிங்கிறதுனால நீங்களும் வந்து நான் ட்ரை பண்ணுறேங்க அப்படின்னு பண்ணாதீங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து என்னென்னா, நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். நல்லா அதாவது தெரியும், ஓரளவுக்கு நமக்கு வந்து கரண்ட்டை பற்றி எல்லாமே தெரியும். எலக்ட்ரிஷியன் வேலை எப்படி இருக்கும், அது கரண்ட்டோடைய பவர் எவ்வளோ வந்துகிட்டு இருக்கும், அதனால் இருக்கும். புதுசாக செய்கிறவங்க யாரும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே வந்து செய்கிற ஆள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இது தெரியும். இதை வந்து எப்படி ஜாக்கிரதையாக செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். அதுமாரி பார்த்து செய்யுங்க. இதில் இருக்கிறது ஒரு 10 5 சுவிட்சு போயிடுச்சு. அதில் இருக்கிறது மேலே இருக்க சுவிட்சு, இந்தாண்ட சைடில் இருக்க சுவிட்சு. ஏன்னா பெரிய ஒரு குடோன். குடோனில் வந்து சில லைட் எரியலை, சில ஃபேன் ஓடலை, எல்லாமே டேரெக்டாக கொடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி, ஆனால் சுவிட்சு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாத இருந்துச்சு. சுவிட்சு வந்து நீங்கள் அழுத்தக்குள்ளே அந்த சுவிட்சு போனதுக்கூடிய சிம்டம்ஸ் எதுவுமே கிடையாது. மற்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆனால் சுவிட்சு போயிருந்துச்சு. அதனால தான் வந்து இப்போ நான் சுவிட்சு எல்லாமே சேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கேன். கரண்ட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்களும் தெளிவாக செய்யுங்க. ஏன்னா கரண்ட்டை ஆஃப் பண்ணாமல் செஞ்சு ஏதாவது நாளைக்கு ஒரு இது ஆகக்கூடாது. நான் பண்ணுறேங்கிறதுனால நீங்களும் அதுமாரி பண்ணாதீங்க. அதுக்கு தான் ஒரு வீடியோவை பண்ணி போடுறது. இதுமாரி சில பேர் செய்கிறாங்க. சரிங்களா? அந்த ஒரு தப்பு யாரும் செய்யாதீங்க. நான் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ஒருத்தர் பண்ணுறாங்க, நானும் அதேமாரி பண்ணுவோன்னு செய்யாதீங்க. நீங்கள் மெயினை ஆஃப் பண்ணிட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அதுதான் சொல்கிறேன்ல, நான் இது வந்து உதாரணம் வந்து இது வேறு மாரி. அதாவது மெயினில் வந்து அங்கே வந்து மீட்ரு போர்டை தவிர மீதி அங்கே மீட்ரு போர்டுகிட்ட வேறு எந்த ஒரு இது கண்ட்ரோலும் இல்லை. எல்லாம் போஞ்சு போய் கிடக்கு. டேரெக்டாக சப்ளை வந்துக்கிட்டே இருக்குது. ஆஃப் பண்ணால் மெயினை தான் ஆஃப் பண்ணணும். ஏன்னா மீட்ரு போர்ட்லேருந்து அவுட்புட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். வேணால் மீட்ரு போர்டில் இருக்க அவுட்புட்டை கட் பண்ணிவிட்டு அந்தமாரி வேணால் லைன் கொடுக்கலாம். அதை செய்யலை. நீங்களும் வந்து இந்தமாரி பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நான் எல்லா சுவிட்சையும் மாற்றிட்டேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் அங்கே பாருங்கள், அடுத்த ஒரு சுவிட்சையும் எடுத்து மாற்றுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ அதில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரியுங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து ஒயரிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? பாருங்கள், இது உள்ளே ஃபுல்லாக இவ்வளோ ஒயரிங் வந்துருக்கு, இவ்வளோ ஒயர் வந்திருக்கு. இதை கழட்டி விட்டாவே ரொம்ப நேரம் ஆகும். இது கண்ட்ரோல் எது இதில் மாறுது, எது இதில் போகுதுன்னு. ஏன்னா பெரிய குடோனுங்கிறதுனால அதனால் பாக்ஸ் நல்லா பெரிய பாக்ஸாக போட்டு பழைய ஒயரிங் பண்ணி விட்ருக்காங்க. ஒரே இடத்துல சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே வச்சுட்டாங்க. ஃபேன் இதுலேருந்து எல்லாமே. இதில் மொத்தம் ஒரு 10 சுவிட்சுக்கு பக்கமாக போயிடுச்சு. இருந்த சுவிட்சு எல்லாம் போயிடுச்சு. எல்லாமே மாற்றிட்டேன். பார்க்க சுவிட்சு நல்லா இருக்குது, ஆனால் ஓடலான்றாங்க ஃபேனு.
ஃபஸ்ட்டு இதை சுவிட்சு மாற்றாமல் சுவிட்சு நல்லா இருக்குன்னு சொல்லி மேலே ஃபேனில் எல்லாம் செக் பண்ணால் ஃபேன்லேயே சப்ளை வரல. அதுக்கப்புறம் ஃபேன் லைட்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுவிட்ச் போர்டில் வந்து கழட்டி பார்த்தா இன்புட்டு கரெக்டாக ஆகுது, அவுட்புட்டு கரெக்டாக ஆக மாட்டேங்குது. அவுட்புட் வந்து ஃபெயிலியர் ஆகுது. அதாவது என்னென்னா சப்ளை அவுட்புட் ஆக மாட்டேங்குது. அதனால தான் நம்ம அப்புறம் சுவிட்ச் போர்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணால் தான் தெரியுது உள்ளே எல்லா சுவிட்சும் போயிருக்கு அப்படிங்கிறது. அப்புறம் திரும்ப போயிட்டு புதுசாக ஒரு சுவிட்ச் வாங்கிட்டு வந்து அந்த சுவிட்ச் எல்லாம் புதுசாக எடுத்து வந்து புதுசாக மாற்றிக்கிட்டு இருந்தேன். சரி மாற்றக்குள்ளே உங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடலாமே, ஏன்னா சில பேர் வந்து கரண்டில் கையை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். நீங்களும் அந்தமாரி ஒரு இது எதுவும் பண்ண வேண்டாம். கரெக்டாக கையை வச்சு கரெக்டாக பண்ணுங்கள். மேலும் ஏதாவது ஒயரிங்கில் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். எல்லாமே பாருங்கள், ஒரு 5 ஸ்பேனு 6 மொத்தம் 1 2 3 4 5 6 7 ஸ்பேன் இருக்குது. 7 ஃபேனுக்கு 7 கீழே எல்லா சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. பட் எல்லாத்துக்கும் அதுக்கு நேராக கீழே கண்ட்ரோல் இருக்குது. இந்த போர்டு தான் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் 20 ஆம்ப் சுவிட்சும் வச்சுருக்காங்க. எதுக்குன்னா ஒரு 10 லைட்டு ஒரே கனெக்ஷன் பண்ணி 20 ஆம்ப் சுவிட்சும் வச்சுருக்காங்க. திரும்ப அந்தாண்ட சிங்கிள் பேஸ் எல்லாமே சுவிட்ச் எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லாமே போயிட்டு அப்படிங்குள்ள தான் நான் எல்லாமே கழட்டி செக் பண்ணி பார்த்தேன். ஓகே, பட் எல்லாமே அப்புறம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. சுவிட்சு எல்லாம் போயிருந்துச்சு. அந்த ரெகுலேட்டர் மட்டும் பழசு எதுவும் கிடைக்கல. அதனால் பாருங்கள், அந்த சுவிட்சும் போயிடுச்சு அப்படின்னு காட்டிகிட்டு இருந்தார். பட் ஆனால் சுவிட்சு ஆனால் நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஓப்பன் பண்ணி பார்க்க நல்லா இருக்கான்னு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன்